ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃபர்னிச்சர் ஐட்டத்தெல்லாம் குட் ஃபினிஷாக எப்படி பண்ணுறாங்கன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் அடுத்தடுத்த வீடியோ நீங்கள் தொடர்ந்து பார்க்க முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவில் பார்த்துட்டு இருக்க மாதிரி அதை எவ்வளோ சூப்பராக கட் பண்ணுறாங்கன்னு நீங்களே பாருங்களேன். அது கேக் இல்லைங்க, அதான் மெழுகு. நல்லா பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதை கட் பண்ணி காய்ச்சி எப்படி யூஸ் பண்ணாங்க ஃபர்னிச்சர்லன்னு வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குங்க.
அரை மணி நேரத்தில் இவ்வளோ கட்டி ஆயிடுச்சு. உள்ளே மட்டும் இன்னும் கட்டி ஆகலை, சுற்றி கட்டி ஆயிடுச்சு. இன்னும் ஒரு அரை மணி நேரம் போனால் ஃபுல்லாக கட்டி ஆயிடும். அதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து யூஸ் பண்ணலாம். பாட்டு எல்லாம் தொடச்சி எடுக்கணும். நிறைய எல்லாம் இருக்குதா? ஆமாம், எல்லாம் தொடச்சி எடுத்தால் தான் வரணும். அப்போ இதை போட்டுட்டு மறுபடியும் எதை வச்சு துடைக்கணும்? வெறும் துணி வச்சு தொடச்சி. அப்படியா? இதில் நிறைய வேலை இருக்கு போல இருக்கப்போ போட்டுட்டு மறுபடியும் மெழுகு துடைக்கணும், தொடச்சி எடுக்கணும்.